7:35. Good morning and vanakamungo. Long weekend, Pongal holidays. I know the feeling. யாருக்கும் வேலைக்கு போகிறதுக்கு மனசு இருக்காது. உங்களுக்கும் நான் வேலைக்கு போகிறது பிடிக்கல, வேலைக்கு போய் தான் ஆகணும். கண்ணை நீயே க்ளீன் பண்ணிக்க மாட்டியா? குட் கேர்ள். Once again, good morning and vanakamungo. Long weekend முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதுக்கு யாருக்குமே இஷ்டம் இருக்காதுன்னு தெரியும் எனக்கும் அதே தான். ஆக்சுவலாக உண்மை என்னென்னா, நான் நேற்றுலேருந்தே வேலைக்கு போயிட்டு தான் இருக்கேன். we are in the health care sectorல எங்களுக்கு ஏதுங்க லீவு. ஏதாவது எமர்ஜென்சி ஏதாவது ரூட்டீன் செக்கப்னா, நான் ரூட்டீன் செக்கப்னால் போக மாட்டேன். பட் எமர்ஜென்சினா போயே தான் ஆகணும். ஸோ தீபாவளி மாதிரி நார்மலாக இந்த பண்டிகைகளில் பொங்கல் பண்டிகைலாம் பெருசாக எமர்ஜென்சி வராது. பட் என்ன மாதிரி எமர்ஜென்சி எங்களுக்கு வருதுன்னா, காலையில் பண்டிகைக்கு வடை சுட்டேன். வடையில் எண்ணெய் வெடித்து கண்ணுக்குள்ளே பட்டுருச்சு. அண்டு மசாலா ஊற்றி கண்ணில் வச்சிட்டேன். இப்படி தான் வரும் எங்களோட எமர்ஜென்சி. ஸோ அந்த வகையில் என்ன கண்ணில் பட்டுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறோம்ல. ஒரு பேஷண்ட் வந்தாங்க நேற்று. பயங்கரமாக தண்ணி வருது கண்ணை திறக்க முடியல. அண்டு கண்ணை பிடிச்சி கசக்கணும்னு தோணுது. கண்ணுக்குள்ளே ஏதோ தூசி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்றது தான் அவங்களோட யூஷுவல் கம்ப்ளைண்ட்டு. ஸோ நான் அவங்களை கேட்டேன், என்னென்ன பண்ணீங்க அப்படின்னா, கண்ணை நல்லா கசக்கிட்டேன் அப்படின்னாங்க. ஓஹோ சரி. தண்ணி விட்டு கழுவிட்டேன் அப்படின்னாங்க. ஓகே சரி. அண்டு கண்ணை மூடையே வச்சுருந்தேன், திறக்கவே இல்லை, ஃபோர்ஸ் பண்ணல கண்ணை. ஓகே சரி. ஸோ அவங்களெல்லாம் பேச விட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக ஃபைனலி ஆயிடுச்சு. ஓகே, நீங்கள் செஞ்சதில் 2 விஷயம் கரெக்ட். ஒன்று, கண்ணில் தண்ணி விட்டு கழுவுனது நம்பர் 1. ஃபர்ஸ்ட் எய்ட் வெரி இம்பார்ட்டன்ட். டேப் வாட்டர் ஆர் சுட வச்சு கூல் பண்ண தண்ணி கண்ணு உள்ளே விட்டு, அது கண்ணு உள்ளுக்குள்ளே எது அந்த ப்ராப்ளமை க்ரியேட் பண்ணுதோ அதை ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணும். அதுக்கு மேலே உங்களுக்கு ஆகலை அப்படின்னா, இந்த குழந்தைங்களாம் ஏன் இப்படி போதுங்க? ஏம்மா இல்லை, ஒரு சிங்கிள் லைனாக போங்கம்மா. டிராஃபிக் இருக்குது பார்த்தீங்களா ரோட்டில்? அவங்கள அங்காக்காக உண்டை விட்ருங்க, நீங்கள் பின்னாடி போங்க. டபுளாக போகாதீங்க, இடிச்சிருவாங்க. இது ஏன் அவங்க வீட்டில் யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க அவங்களுக்கு. அண்ட் இந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்மெட் வாங்கி கொடுத்தாங்க. நான் வீட்டில் சைக்கிள் ஓட்டுறாங்க, ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். இன்னும் ஒரு 300-400 ரூபா இருக்குமா ஒரு ஹெல்மெட்டு டெக்காத்லானில் வைக்கிறாங்க. அந்த ஹெல்மெட் போதும். எனிவே, லெட்ஸ் கம் பேக் டு தி ஐ. ஸோ கண்ணுக்குள்ளே இந்த மாதிரி தூசியோ இல்லை எண்ணெயோ விழுந்துருச்சுன்னா, நம்ம சன்ரைஸ் ஸ்பாட் லுக் அட் தட். இன்றைக்கி கொஞ்சம் மேகம் casting is little less, so we're able to see the sun much better. ஸோ இந்த மாதிரி கண்ணில் எண்ணெயோ தூசியோ விழுந்துச்சுன்னா, நீங்கள் உடனே டேப் வாட்டரோ இல்லை சுட வச்சு கூல் டவுன் பண்ண நல்ல தண்ணியாவோ கண்ணில் விட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்பர் 2, கண்ணை பிடிச்சி கசக்குறீங்க. ஏன்னா உங்கள் கண்ணுக்குள்ளே இருக்கிற அந்த தூசி உங்கள் மேல் ரப்ப உள்ளுக்குள்ளே போய் மறைஞ்சிருக்கலாம். அது திருப்பி உங்கள் கருவலியை நீங்கள் கசக்கும் போது கருவலியை டேமேஜ் பண்ணி விட்டுடலாம். நம்பர் 2, கண்ணில் கருவலியில் டேமேஜ் ஆகலாம். இப்போ என்ன மாதிரி விழுந்ததில் இவங்களுக்கு ஆக்சுவலாக இந்த பேஷண்ட்டுக்கு என்ன ஆச்சுன்னா, எண்ணெயில் ஒரு தீக்காயம் இருந்தது. அந்த தீக்காயம் தான் அவங்களுக்கு கண்ணில் வடு மாதிரி இருந்தது. அதை அவங்க பிடிச்சி கசக்குனால கண்ணில் மொத்தம் 5 லேயர் இருக்குங்க கருவலியில். அதில் மேலே இருக்கிற 2 லேயரை இவங்க பிதிக்கி எடுத்துட்டாங்க. ஸோ இதனால் இவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணோன்னா, பேண்டேஜ் கான்டாக்ட் லென்ஸ் சொல்லுவாங்க. கண்ணு உள்ளுக்குள்ளே இந்த கருவிலியோட புண்ணு ஆடுறதுக்காக ஒரு காண்டாக்ட் லென்ஸ் மாதிரி ஒன்று இருக்கும். அதை தூக்கி கண்ணில் வச்சுட்டு
அது உள்ளுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக் ஆயின்மெண்ட் போட்டு விட்டோம்னா ஒரு நாள் 2 நாள் அழகாக அது காஞ்சிடும். கண்ணில் வந்து வடு வராமல் பார்த்துக்கணும், அதாவது தழும்பு வராமல் பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி அவங்க திரும்ப சாயந்தரம் வர சொல்லியிருக்கேன், அவங்கள பார்த்துட்டு ஷி ஷுட் பி ஃபைன், அப்சல்யூட்லி ஃபைன். ஸோ இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் போட்டு நீங்கள் வறுக்கும்போது தாய்மார்களுக்கு நான் என்ன சொல்லுவேன், தாய்மார்கள் விடுங்க, எல்லாருக்குமே தான் இப்போ இந்த காலத்தில் ஆம்பளைங்களே தானே சமைக்கிறாங்க. இது என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் வந்து உங்கள் இந்த மாதிரி ஆப்டிகல்ஸ் எல்லாம் போனீங்கன்னா இந்த கேட்ராக்டுக்கெல்லாம் நாங்கள் போஸ்ட் சர்ஜரிக்கெலாம் ஒரு கண்ணாடி ஒன்று கொடுப்போம். அந்த மாதிரி ஒரு கண்ணாடி வாங்கி போட்டுட்டு வருக்குது வெரி அட்வைசபிள். ஏன்னா இந்த மாதிரி கடுகெல்லாம் தாளிக்கும் போது டப்புன்னு அடிக்கும். இட்ஸ் ஆல்மோஸ்ட் லைக் அ புல்லட். ஸோ அது மாதிரி போட்டுக்கிட்டு போனால் நல்லது. காஃப் நல்லா குறைஞ்சிச்சு பார்த்தீங்களா? அதான் வைரஸுங்க, வைரஸ். எல்லாருமே ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி இந்த வெக்கேஷனை விட்டு திருப்பி ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ ஒர்க்குக்கோ இருக்கிறது பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு டார்ச்சர் எனக்கு இல்லவே இல்லை. இது வந்து குழந்தையிலேருந்து எனக்கு உண்டு. அதோட இயர் மஃப் பார்த்திங்களா, விதமாக கொண்டு வராங்க. கண்டிப்பாக அந்த குழந்தை வீட்டில் சண்டை போட்டு வாங்கியிருக்கான். எனக்கு இண்டிகேட்டர் இருக்குல்ல, அதை போடு. இண்டிகேட்டர் அவர் வண்டியை ரொம்ப பல வச்சுருக்காரு, ரைட்டில் வந்துகிட்டே இருக்கார். நமக்கு என்ன தெரியும் அவர் ரைட்டில் வராரா இல்லை வண்டியில் ஏதோ வேலை செய்யலை அதனால் வண்டி ரைட்டில் வரும், நமக்கு என்ன? நல்லா இருக்கிற வண்டியில் எதுக்கு ஒரு இண்டிகேட்டர் வச்சுருக்காங்க, எதுக்கு அதை போடாமல் வரணும்? எனிவே, கண்ணூலுக்குள்ள தூசி இருந்தால் என்ன பண்ணுன்றதை பற்றி பேசியாச்சு. அண்டு ரொம்ப முக்கியமான அப்சர்வேஷன், அந்த குழந்தையோட காதில் இருக்கிற அந்த இயர்மஃப். அந்த காலத்தில் வந்து நான் வந்து குழந்தையாக இருக்கிற மீனிங் நான் when I was in school, இந்த இயர்மஃப் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஹிமாலயஸில் குல்மார்க் அந்த மாதிரி எங்கேயாவது போனால் மட்டும்தான் நாங்களாம் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பிளெயின்ஸ் அந்த மாதிரி தமிழ்நாடு மாதிரி ஒரு வைக்க மிகுந்த இடத்துலலாம் நம்ம யூஸ் பண்ணது கிடையாது. இட் இஸ் வெரி ஆட் டு சி இயர் மஃப்ஸ். அதுவும் ஹெட்ஃபோன் மாதிரி இயர் மஃப், அது ஹெட்ஃபோனா இயர் மஃப் அப்படின்னு தெரியல நமக்கு. ஸோ பட் எவ்வளோ ஒரு டெம்ப்டேஷன் ஆக்சுவலி இந்த காலகட்டத்தில். இட் இஸ் அ வேர்ல்ட் ஆஃப் கன்சூமரிசம். The world of consumerism. அதாவது இன்றைக்கி வந்து அந்த இயர்மஃபை பார்த்திங்க முக்காசி அது வந்து சேனலில் போன ஐட்டமாக இருக்கும். அண்ட் அதோட லைஃப்பை பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு சீசன், இந்த பனிக்காலத்தில் மட்டும்தான் அது வேலை செய்யும். அடுத்த பனிக்காலத்தில் அது இருக்குமா இல்லையான்னு கூட தெரியாது, கெட்டு நாசமாக போயிருக்கும். ஸோ கன்சூமரிசம் எப்படி வேலை செய்யுதுன்னா, இன்றைக்கி நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா அடுத்து உடனே இன்னொரு ப்ராடக்டை வாங்க சொல்கிறதுக்கு உங்களை டெம்ப் பண்ணுறது தான் கன்சூமரிசம். அந்த மாதிரி இப்போ அந்த ஒரு குழந்தைக்கு ஒரு டெம்ப்டேஷன், அந்த இயர்மஃப் வைக்கிறது. ஏன் பஞ்சு வச்சுக்கூடாத காதுக்குள்ள? அதே வேலை தானே அதுவும் செய்யுது பஞ்சும். அந்த காலத்தில் நம்ம பஞ்சு தானே வச்சுட்டு போயிருந்துருக்கோம். ஏன் இந்த காலத்துலேயுமே தான் சில பேர் வச்சுருக்காங்க. பட் அது ஒரு ஸ்டைலாக போட்டு போனால் அது ஒரு பெரிய பெருமை அந்த குழந்தைக்கு. அது போய் அதோட கிளாஸில் அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காட்டலாம். இதை பார்த்தியா நான் வச்சுருக்கேன் பார்த்தியா. அதே மாதிரி வேறு ஒரு பிள்ளை வந்து இது ப்ளூ கலரில் வச்சுருக்கா, அது பிங்க் கலரில் வச்சுருக்கோம். இந்த குழந்தைக்கு அது அழகாக தெரியும். அடுத்த திருப்பி அதே மாதிரி கடை வீதிக்கு போகும்போது அப்பா எனக்கு அந்த பிங்க் கலர் வாங்கி கொடுங்கப்பான்னு கேட்போம். த வேர்ல்ட் ஆஃப் கன்சூமரிசம். இந்த கன்சூமரிசம்னு பற்றி பேசும்போது எனக்கு 2 மனிதர்கள் ஞாபகம் வராங்க, சிந்தனையில் வராங்க. ஒன்று வந்து நம்ம ராயல் என்ஃபீல்டோட சிஓ மிஸ்டர் சித்தார்த் லால். அதுக்கப்புறம் சாம்பவுல், நம்ம வீட்டு பையன். இங்கே 2 பேர் தான் ஞாபகம் வராங்க. 2 பேருக்குமே அவங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது.
ஸோ சிட் லாலுக்கு வந்து அவங்க அப்பாவோட ராயல் என்ஃபீல்ட் கம்பெனி, ஏன்னா ஐக்கர்ன்ற கம்பெனி தான் அவங்க அப்பா வச்சுருந்தாரு. அப்புறமேட்டு அவங்க ராயல் என்ஃபீல்ட் அக்வயர் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் அவருக்கு ராயல் என்ஃபீல்ட் இருந்துச்சு. அப்போ ராயல் என்ஃபீல்ட் வாஸ் அ வெரி எய்லிங் மோட்டர் சைக்கிள். எல்லாருமே வாங்க மாட்டாங்க. இட் வாஸ் ஹெவி, இட் வாஸ் வெரி நாய்ஸி, ரொம்ப ஹார்டு. அந்த வண்டியை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு மெக்கானிக் உங்களுக்கு அமையணும், இது மாதிரி பல விஷயங்கள் இருந்தது. அண்ட் ஸோ யாரும் வாங்க மாட்டாங்க. இப்போது என்னோடய பெரியப்பா புல்லட் மணின்னு ஒரு பேர், ரொம்ப ஃபேமஸ் ஜேர்னலிஸ்ட்டு, சினிமா ஜேர்னலிஸ்ட்டு, அவர் வச்சுருந்தார். அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். அதில் வர நான் ஒரு தடவை கேட்டேன், நான் கிக் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு மாட்டேன். அவர் சொன்னார், நீ ரொம்ப பார்த்து ஸ்டார்ட் பண்ணணும், ஏன்னா அந்த வண்டியில் கிக் பேக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிக்கர்லேருந்து அது இஸ் வெரி வெரி ட்ரொமேட்டிக். ஸோ அவர் சொன்னார், நீ இப்போ ஸ்டார்ட் பண்ண முடியாது அப்படின்னாரு. அப்புறம் எங்கள் அண்ணன் அவரோட பையன் ஒரு இந்த சுசுக்கி அவங்க வச்சுருந்தார். அந்த இந்த சுசுக்கியை ஸ்டார்ட் பண்ண முடியும், பட் இதுவே முடியவே முடியாது. அப்போ எங்கள் அண்ணன் வந்து எனக்கு ஒரு ட்ரிக் காட்டினார், எப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த வண்டியில் வந்து ஒரு சோக் இருக்கும், அப்புறம் ஒரு ஆயில் கேஜ் ஒன்று இருக்கும். அந்த லேஸாக இக்னிஷன் போடாமல் கிக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸ்பார்க் ப்ளக்கு அந்த சேம்பரை வந்து நல்லா வார்ம் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஆயில் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா அப்படியே டக்குன்னு ரைட்டில் ஃபுல்லாக போகும். அது காட்டோன்னா அது மிதிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே செம்ம சாஃப்டாக ஸ்டார்ட் ஆகும். திஸ் வாஸ் அ கார்பரேட்டட் இன்ஜின். அண்ட் அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதே ஒரு வெரி பிக் ஜாய், அந்த வண்டி ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஹை மெயின்டெனன்ஸ் வண்டி இருந்த சமயத்தில் இன் சுசுகி, ஷோகன் இவங்கெல்லாம் வந்தாங்க மார்க்கெட்டில். வந்து தே லிட்டரலி கேப்சர்ட் எவ்ரிபடிஸ் ஹார்ட், எஸ்பெஷலி த யூத். Yamaha RX100 வந்து came in as a youth bike. I still remember that Yamaha ad. Top Gun-ஓட மியூசிக்கு ஒரு பையன் வந்து ஒரு பைக் ஓட்டுவார், பக்கத்தில் ஒரு பொண்ணு வந்து ஒரு கன்வெர்டபிள் கார் நிற்கும். அந்த பொண்ணு ரேஸ்க்கு கூப்பிடும் ஒரே ஆடு. இந்த பையன் ஜெயிச்சிருவான், பயங்கர ஸ்டைலாக ஜெயிப்பான். அந்த ஆட் இருந்தால் அதுக்கான லிங்கை நான் போஸ்ட் பண்ணுறேன். பிரமாதமான ஆட். ஸோ அப்படியே அந்த இமேஜை கொண்டு வந்தாங்க. மோட்டர் சைக்கிள் யார் ஓட்டுவாங்க, யூத் தான் ஓட்டுவாங்க. அந்த காலத்தில் அது மாதிரி கார்த்திக் மௌனராகம் படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ரேவதியோட பஸ்ஸுக்கு முன்னாடி ஒரு பைக்கில் திருப்பி போகிறாரு பாருங்கள், அந்த ரெட் பைக், அதுவே இன் சுசுகி தான். மேட் இட் வெரி கிளாமரஸ். அந்த ஹெல்மெட் வந்து அந்த கண்ணாடியில் வச்சு போயிருப்பாரு. இன்னமும் வி ஃபாலோ இல்லை. Anyway, so I'm saying அந்த கன்சூமரிசம் உலகத்தில் வந்து they played a very very big part. ராயல் என்ஃபீல்ட் ஃபஸ்ட்டு அவங்களோட ஆட் கேம்பெயின் ஒன்றுமே இருக்காது. ஒரு அழுக்கு பிடிச்ச ஒருத்தர் தலைனா ஸ்க்ரஃபியாக அப்படியே கிரீஸு கையோட ஒரு ஃபோட்டோ ஒன்று நிற்பார். ஒரு ரஸ்டிக் அட்மாஸ்பியரில் ஒரு இண்டோர் தான், அதை பார்த்தா கராஜ் மாதிரி இருக்கும். அதில் நிற்பார். அதில் ரைட் சைட் டாப் கார்னரில் வந்து இந்த மேல் ஓட சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டிருக்கோம். பட் ஆனால் அதில் வந்து ஒரு ஆரோ இருக்கும். இட் இஸ் எ ட்ரிப் அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ மீனிங் பி அன் ஆல்ஃபா, கோ அவுட் தேர் அண்ட் கோ ஃபார் அ ட்ரிப் அப்படின்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. இந்த வண்டியை வந்து நீங்கள் உலக பிளான் வேணால் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு ஆட் கேம்பெயின். ஸோ ப்ரில்லியன்ட் கேம்பெயின். அதை பார்த்து நிறைய பேர் அந்த பைக் வாங்கினாங்க. கண்ணா பேர் நான் சொல்கிறது இந்த கார்பரேட்டட் வெர்ஷன். அதுக்கப்புறம் வந்து கிளாசிக்ஸ், அப்புறம் தண்டர்பர்ட், இந்த மாதிரி இட் வென்ட் த்ரூ அ லாட் ஆஃப் ஜென்ரேஷன். இன்றைக்கி அந்த க்ரூசிங் செக்மெண்ட்டில் தே ஹேவ் லான்ச்ட் another beautiful bike. இட் இஸ் அ மீட்டியோர் 650. அவ்வளோ அழகாக இருக்குது அந்த வண்டி பார்க்குறது. பட் கன்சூமரிசம்னால அண்ட் தே பிளேசிங் இந்த ப்ரைஸிங் பார்த்தீங்கனாலே வெரி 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 காம்படேட்டிவ். 3.25 லட்சத்துக்கு உங்களுக்கு ஒரு க்ரூசர் பைக் அயன் 883 மாதிரி கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. பானிவல் மாதிரி ஒரு ட்வின் சிலிண்டர் பியூட்டிஃபுல் லுக்கிங் பைக், பியூட்டிஃபுல் இன்ஜின் பீட்டோட 3 லட்சத்துக்கு ஒரு பைக் கிடைக்குமா? கிடைக்காது. இன்டர்செப்டர், மீட்டியோர் 650, இது ரெண்டுமே அந்த செக்மெண்ட்டை வச்சாங்க.
ஒரு பானைகள் வாங்கி நீங்கள் வைக்கிற இடத்துல ஒரு இன்டர்செப்டரும் ஒரு மீட்டர் 650 வாங்கி வைக்கலாம். அதுதான் அவங்களோட கன்சியூமர் டெம்ப்டேஷன் உங்களுக்கு கொடுக்குறது. சரி, வண்டியோட குவாலிட்டி இஷ்யூஸு அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். உங்களை கடைக்கு வந்து உங்களை வாங்க வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் அவங்களோட சக்ஸஸ்ஸு. வாங்கிட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமேட்டு நீங்களாச்சு கராஜ் ஆச்சு அப்படின்னு போயிடுச்சு. இப்போது இந்த ஜிஎஸ்ஸே எடுத்துக்கோங்க. இது வந்த காலத்தில் இது இருந்த புதுசில் ஒரு பியூட்டிஃபுல் லாரா இம்ப்ளிமெண்ட் லவ் ஸ்கோடாங்க. ஸோ இந்த ஜிஎஸ் உலகத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுற அந்த காலத்தில் இந்த பைக்கை வந்து யாருமே வாங்கல. என்னடா அது இன்ஜின் வெளியில் புடச்சிக்கிட்டு கிடக்கு. அப்போ ரொம்ப ஹிட்டான பைக் வந்து போனவங்க தான். இன்றைக்கி ஐரோப்பா நாட்டில் யூரோப் தான் சொல்லலாம், ஐரோப்பா சொல்லக்கூடாது. யூரோப் மாதிரி நாடுகளில் அட்வென்ச்சர் மோட்டர் சைக்கிளிங் வந்து ஒரு பெரிய ஒரு ஹாபியாக வந்தது. அப்போ எல்லோரும் பானி, அப்புறம் நம்ம ராயல் என்ஃபீல்டு, பிஎஸ்ஏ இந்த மாதிரி வண்டிகள்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. அந்த சமயத்தில் பிஎம்டபிள்யூக்கு இடமே இல்லை. மீனிங் தேவர் நோ வே நோவன் கூட பை பிஎம்டபிள்யூ பைக். பட் எப்போ அது வந்து ஹிட் ஆச்சுன்னா அந்த வண்டி எடுத்துகிட்டு ஆஃப் ரோட் பண்ணாங்க. அப்போ தான் ரியலைஸ் பண்ணாங்க அந்த இன்ஜினோட மகிமையை. செம்ம லோ சென்டர் ஆஃப் கிராவிட்டி. ஏன்னா ஒரு மோசமான ரோட் வந்து நீங்கள் நின்றுட்டு தான் ஓட முடியும். அது வந்து the GS performed very very well. Even though the bike was very clunky, heavy, அது ஒரு சூப்பர் ஸ்பேஸில் வந்து உட்காந்துச்சு அந்த வண்டி, அந்த அட்வென்ச்சர் ஸ்பேஸ். அதுதான் இன்றைக்கி நம்ம கெலாண்டா ஸ்ட்ராஸே அப்படின்னு பார்க்கணும். கெலாண்டா ஸ்ட்ராஸுனா ரோடு ஆஃப் ரோடு. பார்த்தீங்களா, இன்டர்செப்டர் சொல்லி முடிக்கல. 1100 என்ன ஒரு அழகான இன்ஜின் பீட். ரிஃபைண்டாக இருக்கா இல்லையா அதெல்லாம் நமக்கு தெரியல. பட் ஆனால் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கடவுளுக்குள்ள வர வச்சு வண்டியை வாங்க வச்சுக்கலாம். ஸோ இந்த மீட்டர் 650 அதே மாதிரி தான். அந்த பியூட்டிஃபுல்லான அந்த இன்டர்செப்டர் இன்ஜின் எடுத்து வேறு ஒரு லாங் சேசி க்ரூசர் பைக்கில் அதை போட்டிருக்காங்க. அது வண்டி நம்ம கையில் கிடைக்கும் போது நம்ம ஓட்டி பார்த்துட்டு அதை பற்றி நம்ம ஒரு அபிப்பிராயம் சொல்லுவோம். அது வரைக்கும் சும்மா பேப்பரில் பார்த்துட்டு மற்றவங்க ரிவ்யூ பண்ணதை பார்த்துட்டு அந்த பைக்கை பற்றி நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணலாம். ஸோ நான் சொன்ன அந்த ஒரு இந்த விஷயத்தில் சாம்பால் அண்ட் சிட் லால். சாம்பால் எதுக்கு நான் உங்களுக்கு கோட் பண்ணேன்னா, சாம்பால் வந்து அதே மாதிரி தான் அவங்க அப்பாவுக்கு சொத்துக்கு ஒரு வாரிசானார். அவங்க அந்த காலத்தில் வெறும் இன்ஜினியரிங் காலேஜில் தான் வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. பட் அவர் வந்தார், உக்காந்தார். இன்றைக்கி ஹேர் ஸ்டைலிங் சலூனை வந்து ஹி மேட் இட் வெரி ஆக்சசிபிள் டு எவ்ரிபடி. 500 ரூபா நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா அருமையான ஆம்பியன்ஸில் பிரமாதமான ஹேர் கட் உங்களுக்கு கிடைக்கும். ஏன், பிரேமம் படத்துக்கு அப்புறமேட்டு நிவின் பாலியோட பியர்டே பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு ஸ்டைலிங் உங்களுக்கு கிடைக்கும். பெர்மனெண்ட் ஃபேமிலி டாக்டர் மாதிரி உங்களுக்கு பெர்மனெண்ட் ஸ்டைலிஷ் ஒருத்தர் இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தார். ஹேகன்டாஸ் ஐஸ்கிரீம் கொண்டு வந்தார். எவ்வளோ கொண்டு வந்திருக்காரு. He is asking you to go out and spend. He wants you to be a consumer. அது எவ்வளோ பெரிய சக்ஸஸ். இன்றைக்கி அவங்க அப்பாவோட சொத்தை வந்து 4 மடங்கு பெருசாகிட்டார். கன்சூமரிசமில் மட்டும் தான் முடியும். ஸோ ட்ரை டு பி ஆண்டர்ப்ரனரியல். அதுதான் சொல்ல வரேன். சிட் லால் மாதிரியோ சாம்பால் மாதிரியோ ஒரு ஆண்டர்ப்ரனராக இருக்கப்பா. எல்லாத்துக்குமே நீங்கள் ஆஃபீஸில் நீங்கள் வேலை செஞ்சாலுமே ட்ரை டு பி ஆண்டர்ப்ரனர். இன்றைக்கி நான் இந்த வேலை செஞ்சேன், இதுவே நான் இன்னும் ஒரு 4 மடங்காக நான் நல்லா செய்யணும் அடுத்து அப்படின்னு எய்ம் பண்ணுவேன். 4 மடங்கு நீங்கள் எய்ம் பண்ணிங்கன்னா அதில் 1 மடங்கு தான் நீங்கள் ஜெயிப்பீங்க. பட் 3 மடங்கு உங்களுக்கு படிப்பேன், உங்களோட படிப்பேன். இந்த மாதிரி இது எப்படி செய்யக்கூடாது அப்படின்ற படிப்பேன். ஆல்ரைட், ஸோ வித் தட் தாட் ஹாவ் அ கிரேட் டே கைஸ். அண்ட் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். திஸ் இஸ் டாக்டர் M signing off with the biking experience.